Hey everyone. ஸோ இன்றைக்கி வந்து அகாரோவோட ப்ரஷ் டைப் ப்ளோ ப்ரஷ் அதை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இதுதான் எனக்கு இப்படி தான் ஸோ அதை தான் அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஸோ அதோட எனக்கு ஒரு ஃப்ரீ ப்ராடக்ட் கொடுத்துருந்தாங்க. ஐ பர்ச்சேஸ்ட் வித் நைக்கா. ஸோ இது என்னென்னா ஒரு ஆர்கானிக் சாண்டல்வுட் பவுடர் கொடுத்துருந்தாங்க. ஐ திங்க் இட்ஸ் வாத் அரௌண்ட் 100 ஆர் சம்திங். ஸோ யா, நம்ம இப்போது அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இட்ஸ் ஹியூஜ். ஆக்சுவலாக நான் நினச்சதை விட இட்ஸ் ஹியூஜ். பிகாஸ் என் கையை பாருங்களேன், என் கையில் ஒரு முக்கால்வாசி அளவு இட்ஸ் கம்மிங். அண்ட் இது நான் என்ன எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, கொஞ்சம் ப்ராடாக இருக்குது, கொஞ்சம் ஜாஸ்தியாக லென்த்தியாக இருக்குது. ஸோ வெயிட்டும் வந்து எனக்கு தெரிஞ்சு இது அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 ஜான் இருக்கும்னு நினைக்கிறேன். என் கை கொஞ்சம் பெரிய கை. யூஸ்வலாக எல்லார் கை விட என் கை கொஞ்சம் பெரிய கை. என் கைக்கே அதுக்கு 2 ஜான் இருக்குது. ஸோ யா, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இல்லை, பட் கை வலிக்கிற அளவுக்கும் இல்லை, ரொம்ப வெயிட்டாகவும் இல்லை. ஸோ இதில் பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ் ஆக்சுவலாக கூல் அண்ட் ஹாட் அண்ட் வெரி ஹாட் அந்த மாதிரி 3 செட்டிங்ஸ் இருந்தது. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா கூல் ஏர் வரும்னு நினச்சேன், பட் கூலாக வரல, அதுவுமே வார்மாக தான் வருது. ஸோ இட் இஸ் ஆக்சுவலி குட். இந்த மெட்டீரியல் ப்ராடக்ட் பிளாஸ்டிக் ஓவராலாக குட். பட் இது வந்து ஆக்சுவலாக இதில் 3,999 போட்டிருக்காங்க. பட் ஐ பாட் இட் ஃபார் 2,200 சம்திங். பட் ஐ திங்க் இட்ஸ் வர்த் த ப்ரைஸ். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா இந்த sandal powder, I don't think I will try it, but yeah, we can. This is okay. It's product trial pack. ஸோ இது வந்து இதில் ஆக்சுவலாக வாரண்ட்டி இருக்கும் ஃபார் 1 year. they are giving a warranty along with it. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா இதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ வாரண்ட்டி வேணால் நீங்கள் யூ கேன் ஆட் அ எக்ஸ்ட்ரா வாரண்ட்டி வென் யூ பர்ச்சேஸ் இட். பட் நைக்காவில் அந்த மாதிரி எதுவும் அடிஷ்னல் ஆப்ஷன் இல்லை. பட் இஃப் யூ பர்ச்சேஸ் பண்ணிங்க அமேசானில், இஃப் யூ பிளானிங் டு பர்ச்சேஸ் யூ வில் கெட் எக்ஸ்ட்ரா வாரண்ட்டி. ஸோ இதுதான் நான் சொன்ன செட்டிங்ஸ். ஸோ ஆஃப் பண்ணிடுவேங்க. அப்புறம் வார்ம், ஐ மீன் கூல் அண்ட் வெறும் ஏர் மட்டும் வரும், சூடாக இல்லாமல். அப்புறம் பட் இதில் சொன்ன மாதிரி கூலாக வரல. கூல் செட்டிங்ஸ் வச்சப்போ ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் கம்மி ஹீட்டாக தான் வந்தது. ஸோ ஐ டோன்ட் ரெக்கமெண்ட் திஸ் ஃபார் எவ்ரிடே யூஸ். பட் இதாக ஒரு அக்கேஷ்னல் யூஸ், உங்களால் சலான் போகிற அளவுக்கு யூ டோன்ட் ஹாவ் அ டைம் அப்படின்னா யூ கேன் யூஸ் திஸ். ஒரு பெட்டர், ஒரு டீசெண்டான ரிசல்ட் இருக்குது இது யூஸ் பண்ணும்போது. ரொம்ப பிக்சர் பர்ஃபெக்டாலாம் இல்லை, பட் யூ கேன் டூ இட் ஆன் யுவர் ஓன். பட் நீங்கள் பண்ண அதோட பர்ஃபெக்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இட் இஸ் யூ கேன் பை இட் இஃப் யூ ரியலி வாண்ட் கோ மெஸ் ஃப்ரீ பட் ஈஸியாக கொஞ்சம் செட்டில் ஆனால் போதும் ஹேர் அப்படின்ற மாதிரி இருக்கவங்க யூ கேன் டெஃபினெட்லி பை இட். இட்ஸ் வொர்த் த ப்ரைஸ்.